ராம் ராம் ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி. பிரணதி வாசிச்சிருங்க பிரபு. ஆறாவது வாசிங்க. செல்லகுமார் பிரபு இருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஓகே, வேற யாராவது? வாசிங்க பிரபு, வாசிங்க. கரெக்டா அந்த புத்தகம் கையில வச்சுட்டு அது மாதிரி பார்த்து வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. இல்ல உங்களுக்கு தெரியும்னாலும் வாசிங்க. மாதாஜி அவங்க வாசிக்கிறாங்க. மாதாஜி கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க. ஜெகநாத ஜெய ஜெகநாத தேவா ஜெய சுபத்ரா. வந்துட்டீங்களா? வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாகயா சஸ்மீர் உல்மிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபம் கதாமக்யம் ததாதி ஸ்வயா பதாதிகம் வந்தே அகம் ஸ்ரீகுரோ ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரான் வைஷ்ணவாம்ச ஸ்ரீரூபம் சாக்ருதாதம் சககண ரகுநாதான்விதம் தாம் ஜீவம் தாத்வைதம் சாத்வ பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. हे कृष्णा करुणा चिंदु दीनबंधु जगत्पते गोपीश गोपिका कांत राधा कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानु सुदे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुक्ष्य कृपा चिंदुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्रह्मण्य किदाय च जगत्किदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महवदन्याय कृष्ण प्रेम प्रादाय ते कृष्णाय कृष्ण चैतन्य नामिने गौर विषे नमः. श्री गुरवे गौरचंद्राय राधिकाय तथालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाशात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா பிரபு. நன்றி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரபுஜி எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்மளுடைய நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் உபதேசாமிர்தம் கிளாஸ் வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கொடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஓகே, ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 7வது பக்கத்துல இருக்கக்கூடிய இது வரைக்கும் நம்ம எத்தனை உந்துதல்களை பத்தி பார்த்தோம், எத்தனை வேகம் பார்த்தோம், என்னென்னலாம் பார்த்தோம் நேத்து நம்ம டிஸ்கஸ் பண்ணது. ஹரே கிருஷ்ணா. மனோவேகம், மனசோவேகம், ஜிஹ்வா வேகம் வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? உத்தர வேகம் பார்த்தோமா? வயிறு, ஜிஹ்வாவோட சேர்ந்து வயிறும் வந்துருச்சு இல்லையா? சோ 6 என்னென்ன வேகங்கள் நம்ம கட்டுப்படுத்தணும், 6 விதமான உந்துதல்கள் என்னென்ன நம்ம கட்டுப்படுத்தணும். பேச்சின் தூண்டுதல், மனதின் உந்துதல், கோபத்தின் தூண்டுதல், நாக்கு, வயிறு, பாலுறுப்பின் தூண்டுதல். ஓகே, உத்தர அத பார்த்தாச்சு. நம்ம கிருஷ்ண பிரசாதத்தை தான் எடுத்துக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அடுத்து பாலுறுப்பை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம்.
சோ இதை போலவே பாலுறவு உணர்ச்சிகளை தேவையற்ற முறையில் உபயோகிக்காமல் இருப்பதன் வாயிலாக பாலுறுப்பு உந்துதலை கட்டுப்படுத்த வேண்டும். கிருஷ்ண பிரசாதம் எடுத்துட்டு கிருஷ்ண உணர்வுல நம்ம உண்மையா ஸ்ரத்தையா பக்தி தொண்டு பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த எண்ணங்கள் வராது. பிரபு, நான் ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், தயவு செஞ்சு மத்தவங்களை பாத்துக்கோங்க பிரபு. சர்வா பிரபு, சங்கரன் பிரபு, உங்களையும் பண்ணிருக்கேன். தனலட்சுமி மாதாஜி நீங்களும் இருக்கீங்க ஹோஸ்ட, பாத்துக்கோங்க. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ இங்க அதான் அடுத்தது போயாச்சு பிரபு, பாலுறுப்பு. வயிறு பார்த்தாச்சு, முடிஞ்சிருச்சு. அதை நம்ம எதற்காக உபயோகப்படுத்தணும்? நம்மளுடைய புலன் இச்சைக்காக இல்லாம கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக நாம பாலுறுப்பை உபயோகப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ இல்லைன்னா அதை உபயோகிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெறுவதற்காகவே கிருஷ்ண பக்தி இயக்கம் திருமணத்தை ஆதரிக்கின்றது. நம்மளுடைய இஸ்கான்ல தெரியும், நம்ம 4 வருணங்களுமே இருக்கு. சோ திருமணத்தை நம்ம ஆதரிக்கிறோம். திருமணம்க்கு நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய கிரகஸ்த மாதாஜி பிரபுஜிஸ் இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா பக்தியில கல்யாணத்துக்கு முன்னாடி பக்தியில இருக்கிற மாதாஜியோ பிரபுஜியோ இருந்துட்டு அவங்களுக்கு வேற மாதிரியான வந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதனால இது ஒரு சர்வீஸ் நம்மளோட இஸ்கான்ல போயிட்டு இருக்கு. சோ நான் அது திருமணத்தை ஆதரிக்கிறாங்க. எதற்காக ஆதரிக்கிறாங்க அப்படின்னா கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெற்றுக்கொள்வதற்காக. எதற்காக நம்ம கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெற்றுக்கொள்ளணும்? அவங்க நம்ம சைத்தன்ய மகாபிரபுவோடைய அந்த மிஷன், அந்த நோக்கத்திற்கு உதவியாக இருப்பாங்க. என்ன அது நோக்கம்? இந்த மனிதர்களை அவங்களுடைய வாழ்க்கையோட நோக்கம் என்ன என்பதை உணர்த்துவதுதான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவோட இந்த அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தோட நோக்கம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ குழந்தைகள் சிறிது வளர்ந்த உடனேயே விருந்தாவனம் அல்லது மாயாப்பூரில் உள்ள குருகுலத்திற்கு அனுப்பப்படுகின்றனர். இந்த உண்மையான தூய பக்தர்கள் தன்னுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்குறாங்க பாருங்க. கொஞ்சம் வளர்ந்த உடனே குழந்தைங்களை விருந்தாவனத்திலேயோ அல்லது மாயாப்பூர்லயோ குருகுலத்துல அனுப்புறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். ரீசெண்டா மாயாப்பூர் போயிருக்கும்போது அங்க ஒரு மாதாஜி, அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி. ஆனா பொண்ணு படிக்கணும், குருகுலத்துல பக்தியோட இருக்கணும்ன்றதுக்காக அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு அந்த பொண்ணுக்காக அவங்க இங்க இருக்காங்க. அவங்க பிரபுஜி ஃபாரின்ல இருக்காங்க, அவங்க இங்க இருக்காங்க மாயாப்பூர்ல குருகுலத்துல. அவங்களோட சிலபஸ் எல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு அவங்க கிட்ட கேட்டேன். அப்ப அவங்க இப்ப அவங்க 12th தான் படிக்கிறாங்க. இப்பவே அவங்க பக்தி சாஸ்திரி எல்லாம் முடிச்சுட்டாங்க. சோ அவங்களுடைய சிலபஸ் கூடவே சேர்ந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா காலையில ஒரு 2 to 3 hours பக்தியோட இதுதான் இருக்கும். மத்தபடி என்ன நமக்கு சிலபஸ் இருக்கோ அந்த சிலபஸ் போகும். அப்போ அந்த பௌதீகமான சம்பந்தம் இல்லாம அதுவும் அந்த மாதிரியான பிரச்சனை அவங்களுக்கு இருக்காது. அதே சமயத்துல பக்தியில கொண்டு போறாங்க. அவங்கள எல்லா இதையும் கம்ப்ளீட்டா ஹோலிஸ்டிக்கா அவங்கள அவங்க ப்ரிப்பேர் பண்றாங்க மாயாப்பூர் குருகுலத்துல. சோ ஏன் அப்படின்னாக்கா அவங்களும் இந்த கிருஷ்ண உணர்வு. அப்ப பாருங்க அவங்க எல்லாம் எவ்வளவு ஃபார்ச்சுனேட் சோல் இல்லையா? குழந்தையா இருக்கும்போதே மாயாப்பூர ஒரு புனித தாமம், அந்த இடத்துல வசிக்கிறது. அதுவும் இல்லாம பக்தர்களுக்கு மத்தியில தினமும் பகவானை பார்க்கக்கூடியது. உண்மையாலுமே அவங்களாம் ரொம்ப ஃபார்ச்சுனேட் சோல் தான் நம்ம சொல்லணும் இல்லையா? சோ இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா அவங்க அங்க உண்மையான பயிற்சி அளிக்கப்படுகின்றது பக்தர்கள் ஆவதற்காக. கிருஷ்ண உணர்வுள்ள ஒரு பக்தர்கள் ஆவதற்காக அவங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகின்றார்கள். எங்க பயிற்சி அளிக்கப்படுறாங்க? மாயாப்பூர் அல்லது விருந்தாவனத்தோட குருகுலத்துல. மேலும் கிருஷ்ண உணர்வுள்ள குழந்தைகளை பெற்றெடுக்கும் தகுதியுடையவர்கள் தங்களது பாலுறுப்பை உபயோகிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். கிருஷ்ண உணர்வு கட்டுப்பாட்டு முறைகளில் ஒருவர் முழுமையான பயிற்சியை பெறும்போது ஒரு உண்மையான ஆன்மீக குருவாகும் தகுதியை அவர் பெறுகின்றார். நம்மளுடைய இந்த இஸ்கான் இதுல பாத்தீங்கன்னா உண்மையா அவங்க இருக்கும்போது கண்டிப்பா அவங்க ஒரு உண்மையான ஆன்மீக குருவாக இருக்கக்கூடிய தகுதி இந்த புலன்களை கட்டுப்படுத்தும் போது இல்லையா? இங்க நம்ம பாக்குறோம் நம்மளுக்கு தீட்சை தரக்கூடிய ஆச்சாரியர்கள்லயும் என்னுடைய குரு ஹிஸ் ஹோலினஸ் கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜ், அவர் கிரகஸ்தரா இருந்து அப்புறம் சன்னியாசம் எடுத்துக்கொண்டார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பிரபுபாதருடைய சிஷ்யர்கள் அந்த தீட்சை கொடுக்குற அந்த முதல்ல இருந்தாங்க இல்லையா, அவரோட இந்த இமீடியட் டிசைபிள்ஸ், அதுல ஒரே ஒரு கிரகஸ்தர் சன்னியாசம் எடுத்துக்கொண்டு அப்புறம் தீட்சை கொடுத்ததுல ஹோலினஸ் கோபாலகிருஷ்ண கோஸ்வாமி மகாராஜும் இருக்கு. சோ நமக்கு கிரகஸ்தர்களும் அந்த சன்னியாச நிலைக்கு போக முடியும் அப்படின்றத நம்ம எங்க பார்க்கலாம். அதாவது அவங்க திருமணம் நடந்து கொஞ்ச நாள்லயே மாதாஜி அவங்களை விட்டுட்டாங்க. அப்புறம் ஐ மீன் குரு மகாராஜ் அந்த வாழ்க்கையை விட்டுட்டு இவங்க ஃபுல்லா இஸ்கானுக்கு சர்வீஸ் பண்ண வந்துட்டாங்க. ஒரு வருஷத்துலயோ என்னமோ அந்த மாதிரி.
நம்ம எதுக்காக இங்க சொல்றோம் அப்படின்னாக்கா, கிரகஸ்தர்களும் கூட வந்து தீட்சை தரக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து உயர்ந்த நிலையில இது பண்ண முடியும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அவங்க வந்து நைட்டு என்ன நேரம் ஆனாலும் ஸ்ரீ கிருஷ்ணா புக் படிக்காம அவங்க தூங்க மாட்டாங்க. எவ்வளவு லேட்டா அவங்க படுத்தாலும் மங்களார்த்தி அட்டன் பண்ணாம இருக்க மாட்டாங்க. அது போல அவங்க வந்து இப்ப உடம்பு முடியாத போன பட்சத்துல எல்லாம் வந்து அவங்களுடைய அந்த கீர்த்தன் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படி அவங்க அப்படி உள்ள இருந்து ஆத்மார்த்தமா அவங்க வந்து பாடுவாங்க. அவங்க அந்த கீர்த்தன் பண்ணும்போது பாக்குறதுக்கு நம்மளும் வந்து அதுல அப்படியே அவங்களோட லயித்து போயிடும்னு பார்க்கலாம். அவரோட ரொம்ப பெரிய பிளஸ் என்ன அப்படின்னா, அவர் எங்கெல்லாம் வந்து கோவில் ஆரம்பிக்கணும்னு அவங்க வந்து கூப்பிடுறாங்களோ அங்க வந்து கம்ப்ளீட்டா கோயில் முடிஞ்சிடும். அந்த இதுல எவ்வளவு தடங்கல்கள் இருந்தாலும் அதை மீறி வந்து அந்த கோயில்கள் வந்து கட்டப்படும். எவ்வளவுக்கு எவ்வளவு அடிக்கடி அவங்க அந்த இடத்துக்கு போறாங்களோ அந்த இதுல வந்து சிக்கல்கள் எல்லாம் தாண்டி வந்து அங்க கோவில்கள்லாம் நிர்மாணப்படுத்தப்படும் அப்படின்னு நம்ம பார்க்கோம். நம்மளுடைய ஒவ்வொரு ஆச்சாரியர்கள் குரு மகாராஜ் கிட்டயும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிறப்புகள் இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோங்க. ஸோ இங்க அவரை வந்து எதுக்கு கோரிலேட் பண்ணனா இந்த கிரகஸ்த வாழ்க்கை அந்த இதை நம்ம பாக்குறோம். சோ கிருஷ்ண உணர்வு கட்டுப்பாட்டு முறைகளில் ஒருவர் முழுமையான பயிற்சி பெறும்போது உண்மையான ஆன்மீக குருவாகும் தகுதியை அவர் பெறுகின்றார். அதற்காக ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர். யாரு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர்? யாரு இவங்க? கயல்வெளி மாதாஜி இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் யாரு சொல்லுங்க? பிரபுபாதரோட குருநாதர். பிரபுபாதருடைய குரு மகாராஜ், அவருடைய குருநாதர். சோ அவங்க உபதேசாமிர்தத்திற்கான தமது அனுவிருத்தி வியாக்கியானத்தில் அவங்க ஒரு இது பர்பட் எழுதியிருப்பாங்க இல்லையா, அதுல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, நமது பௌதீக அடையாளம் 3 வகையான உந்துதல்களை உற்பத்தி செய்வதாக எழுதுகின்றார். நமக்கு வந்து இந்த பௌதீக விதத்துல வந்து நம்மளை அடையாளப்படுத்துறதுக்கு இந்த 3 வகையான விஷயங்கள் வந்து தேவைப்படுது. அது வந்து பேச்சின் உந்துதல், அதுக்கப்புறம் வந்து மனதின் உந்துதல் மற்றும் உடலின் உந்துதல் ஆகிய 3 வகையான உந்துதல்கள் உயிர் வாழி இரையாகும் போது அவனது வாழ்வு அமங்கலமாகின்றது. எவ்வளவு தெளிவா உணர்ந்து எழுதியிருக்காங்க பாரு. சோ பேச்சை கட்டுப்படுத்த முடியல, மனசை கட்டுப்படுத்த முடியல, உடலை கட்டுப்படுத்த முடியல. நம்ம ஒவ்வொருத்தருடைய இதுலயும் வந்து நம்ம பார்த்திருப்போம். நம்ம வாழ்க்கையிலே கூட இது நடந்திருக்கலாம் இல்லையா? பேச்சை கட்டுப்படுத்த முடியாதனால நம்ம எவ்வளவு ஒரு மேபி ஒரு தாழ்வான இதுக்கு போயிருக்கலாம். நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸோ அந்த மத்தவங்களுடைய இதை நம்ம பார்த்துருக்கலாம். நல்லா பேசிட்டு இருக்க மாதிரியே இருக்கும். திடீர்னு அங்க ஒரு பெரிய பிரச்சனை வந்து சில இடத்துல கல்யாணம் எல்லாம் கூட நின்னு போயிருக்கு, சில இதுல வந்து திருமண முறிவெல்லாம் கூட நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். மனசின் உந்துதல் நமக்கு வந்து அந்த அன்னைக்கு சொன்ன ஒரு எக்ஸாம்பிள், அந்த சிறைச்சாலையில நம்ம அவரோட இதை நம்ம பார்த்தது. காசு இல்லைன்னு அவர் போகாம இருந்திருக்கலாம், ஆனா நண்பர்கள் கூப்பிட்டாங்க, போய் குடிக்கலாமே அப்படின்னு சொல்லி அவர் மது அருந்த போய் அவர் வந்து தாழ்ந்த நிலை என்ன அப்படின்னு பாக்குறோம். உடலின் உந்துதல் அது எல்லா விஷயத்திலுமே நம்ம இது பண்ணிக்கலாம். ஒழுக்கங்கள் குறைஞ்சிச்சு அப்படின்னாக்கா பலவிதமான நோய்கள் வருவதற்கும் வந்து வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சாப்பிட்ற விஷயத்துல இருந்து மற்ற பாலுறுப்பு விஷயம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாமே வந்துருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அப்போ இந்த 3 விஷயத்துக்கும் அவங்க இரையாயிட்டாங்க அப்படின்னாக்கா இந்த வாழ்வு வந்து அமங்கலமாயிடுது அப்படின்னு பாக்குறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன அந்த 3 விஷயம் சொல்லிருக்கு, மத்த 3 விஷயம் இங்க மறைக்கப்பட்டிருக்கு. என்ன அந்த 3 விஷயங்கள் இங்க சொல்லல? பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் தன்னுடைய பொருளுரையில வந்து வியாக்கியானம் பண்றாங்க இல்லையா, அதுல வந்து இந்த 3 விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம இங்க வந்து 6 விஷயங்கள் பார்த்தோம்ல, 6 விதமான உந்துதல். என்ன 3 விதமான உந்துதல்கள் இங்க இல்லாம இருக்குன்னு சொல்றீங்க? இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பாக்குறது கேட்கறது இல்ல, கோபம் கேள்வி புரியுதா? கோபம் இல்ல மாதாஜி. ஹரே கோபம் கிருஷ்ணா. இல்ல. ஹரே கிருஷ்ணா. எஸ் பிரபு, கோபம் இல்ல. வெரி குட். ஹரே கிருஷ்ணா. அடுத்து வயிறு அதெல்லாமே உடலின் ஒரு உபாதைகள்ல உடலின் உடல்ல உந்துதல்களை வந்துருச்சு. கொண்டு வந்துட்டாரு இல்லையா? வயிறு நாக்குல ஆரம்பிச்சு நாக்கு, வயிறு, பால் உறுப்பு, அது 3த்தையும் வந்து பாத்தீங்கன்னா உடல்ல கொண்டு வந்துட்டார். கோபம்ன்றது அங்க வந்து சொல்லப்படல. இந்த இதை நம்ம வந்து இங்க பாக்குறோம். அடுத்து இந்த உந்துதல்களை எதிர்க்க பழகுபவன் தபஸ்வி. இதெல்லாம் சகிச்சுக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னா இங்க தபம் செய்யக்கூடிய ஒரு உயர்ந்தவர்கள். தபஸ்வி அப்படி சொல்றது, அதாவது தவத்தை மேற்கொள்பவன் என்று அழைக்கப்படுகின்றார். இத்தகைய தவத்தால் முழுமுதற் கடவுளின் பகிரங்க சக்திக்கு பலியாவதில் ஒருவர் தப்பலாம். அறிவோம். பாக்குறோம் பகவானுக்கு எத்தனை விதமான சக்திகள் இருக்குன்னு பாக்குறோம். பகவானுடைய சக்திகள் என்னன்னு நம்ம பார்த்தோம். ஆஹ் 3 சக்தி. என்னென்ன சக்தி? என்னென்ன 3 விதமான பகிரங்க சக்தி? சக்தி,
பகிரங்க பகிரங்க சக்தி, நடுத்தர நடுத்தர சக்தி, நடுத்தர சக்தி, கடை நிலை, அந்தரங்க சக்தி. அந்தரங்க பகிரங்க சக்தினாக்கா புறசக்தி. அவருடைய புறசக்தியின் மூலமாக இந்த பிரபஞ்சம் முழுவதும் வந்து தோற்றுவிக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நடுத்தர சக்தின்றது அந்த மனித ஜீவாத்மாக்கள் வரதெல்லாம் அந்த நடுத்தர சக்தி அல்லது மத்திய சக்தியில இருந்து வருது. அந்தரங்க சக்தின்றது வந்து ரொம்ப யோகமாயா அப்படின்னு சொல்றோம், ஆன்மீகமயமானது. சோ இந்த பௌதிகமான சக்திகள் இருந்து நம்ம தப்பிக்கணும். எப்படி வந்து ஒரு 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 2 குத்துச்சண்டை வீரர்கள் இருக்கும்போது நம்மளால சில சமயம் அவர் அடிக்கதை வாங்கிட்டே இருப்பான். நம்ம நிலையா இருந்துட்டே இருந்தோம்னா அடிச்சு ஒரு டயர்டு வர்ற, அப்போ ஒரு டைம் கிடைக்கும் போது நம்ம திருப்பி அவங்களை அடிச்சு வெளியில வர முடியும். அது போல மாயா நம்மள வந்து தாக்கும் போதும், மாயான்றது யாரு? பகவானுடைய சக்தி. மாயா பகவானுடைய பௌதிக சக்தி, பகிரங்க சக்தி. அப்ப பகவானே விட நம்ம பெரிய ஆளா? நம்ம பகவானோட பெரியவங்களா? இல்ல. ஆனா நம்ம ரொம்ப சரண்டர் பண்ணி பகவானுக்கு பக்தியோட என்னால முடியாது கிருஷ்ணா, நீங்க எப்பவும் எனக்கு வந்து கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும் அப்படின்னு அவர்கிட்ட சரணாகதி பண்ணும்போது மாயா நம்மள வந்து விட்டு விலகி போறாங்கன்றத பார்க்கலாம். சோ இங்க தபஸ்வி ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா நம்ம கவனிக்கணும். இங்க இந்த 3 உந்துதல்களை யாரெல்லாம் ஃபாலோ பண்றாங்களோ அவங்களுக்கு பேரு தபஸ்வி. அப்படி தவத்தை மேற்கொள்றாங்க இல்லையா, அவங்க வந்து இந்த பகிரங்க சக்தினால வரக்கூடிய விளைவுகளை எளிதில் கடந்து விடலாம் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். அதனால பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது எல்லாத்துக்கும் தனித்தனியா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்றதுக்காக விஷயங்கள் செய்ய வேண்டாம். எப்ப பக்தியில நம்ம ஈடுபடுறோமோ அப்ப அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஏன்னா பக்தியில ஞானத்தோட நம்ம படிக்கிறோம் இல்லையா, இந்த நம்ம பாக்குறோம் வாச்சோ வேகம், மனச வேகம், குரோத வேகம். சோ இதெல்லாம் நம்ம குறைக்கும் போது தேவையான அளவு மட்டும் உணவு எடுத்துக்கிறோம். பக்தியில நமக்கு வந்து நம்ம வந்து செப்பரேட்டா இதுக்காக வாக்கிங் போவாங்க காலையில ஹெல்த் கான்சியஸோட. நம்ம என்ன பண்ணுவோம்? பரிக்கிரமம் பண்ணுவோம் இல்லையா? அது போல எத்தனை தடவை நம்ம பிரணாம் பண்றோம், அவங்க அதுக்காக தனியா எக்ஸசைஸ் பண்றாங்க. இந்த காலத்துல நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த பௌதிகமான விஷயங்களுமே கூட அழிந்து விடு, நமக்கு தேவையானது கிடைச்சிடுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்க முடிகின்றது. உபயோகமற்ற பேச்சுக்களை குறிப்பிடுகின்றோம். பேச்சின் உந்துதல்களை பற்றி நாம் குறிப்பிடும் போது உபயோகமற்ற பேச்சுக்கள், தேவையில்லாத பேச்சுக்கள் நமக்கு வந்து நம்மளுடைய நேரத்தை வந்து வீணாக்கும். அதனால அது தேவையே கிடையாது. அருவவாதிகளான மாயாவாதிகள், பலநோக்கு செயல்களில் ஈடுபடுபவர்கள், கர்மகாண்டிகள் அல்லது கட்டுப்பாடு இல்லாமல் வாழ்வை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய உலகாயவாதிகள் ஆகியோர் இந்த பிரிவில் அடங்குவார்கள். நம்ம இப்ப என்னத்தை பார்த்துட்டு இருக்கோம்? இந்த வாச்சோ வேகத்தை பாக்குறோம். யாரெல்லாம் பகவானை தவிர்த்து மற்ற விஷயங்களை பேசுறாங்களோ அப்ப அது வந்து கால விரயம் மட்டுமே. அப்ப அதை வந்து நம்மள வந்து அழிவுக்கு கொண்டு செல்லும். சோ அதை வந்து நம்ம தடுக்கணும். அடுத்து இந்த அருவவாதிகள், பகவானுக்கு ரூபம் இல்லைன்னு சொல்லிட்டு மயக்க பிடிச்சு பயங்கரமா கத்தின்னு இருப்பாங்க. பகவானே இல்லைன்னு சொல்லக்கூடிய அடுத்த ஒரு மாயாவாதிகள், நாத்திகர்கள், அவங்க எல்லாம் பார்க்கணும். நானும் அவரும் ஒண்ணுன்னு சொல்லக்கூடிய அடுத்த ஒரு வகையான இனம். சோ இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த வாச்சோகம், தேவையற்ற பேச்சுக்களை பேசக்கூடியவங்க. கட்டுப்பாடு இல்லாம வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைக்கக்கூடிய இந்த பௌதிகவாதிகள், கர்மகாண்டிகள், இவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த இந்த யாரெல்லாம் பேச்சு கட்டுப்படுத்தணும்ன்ற அந்த அந்த கேட்டகரிக்குள்ள வரக்கூடியவங்க. இவர்களது பேச்சுக்கள் அல்லது இலக்கியங்கள் பேச்சின் உந்துதலுக்கு வெளிப்படையான உதாரணங்கள் ஆகும். சிலர்லாம் ரொம்ப அழகா இலக்கியம் பூர்வமாக பேசுவாங்க. ஆனா அதனால என்ன யூஸ்? பெருசா அவங்க ஏன்னா என்ன ஒரு ஒரு பெரிய ஒரு கவியரங்கத்துக்கோ இல்ல எங்கேயோ போறோம், அங்க அவங்க ரொம்ப பெருசா நமக்கு வந்து லெக்சர் கொடுப்பாங்க. அதால ஏதாவது ஒரு பலன் இருக்கா அப்படின்னாக்கா கிடையாது. ஏன் அப்படின்னா, நான் இந்த பூமிக்கு வந்தாச்சு, இது ஒரு துக்காலயம் சாஸ்வதம் ஸ்ரீ கிருஷ்ணரே சொல்லியிருக்கார். அப்ப இதுல இருந்து எப்படி நான் வெளியில போனோம்? அதுக்கு உண்டான பேச்சை நம்ம கேட்கணும். அதுக்கு என்ன ஒரே கதி? பகவானுடைய நாம ரூப குண லீலைகள் பக்தர்களோட சங்கத்துல கேட்கறது, அவரை பத்தி படிக்கிறது. ஆனா அதை தவிர்த்துட்டு நான் இங்க வந்து வேற விதமான கதா காலட்சேபம் எல்லாம் கேட்டுட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதனால எதனா ஒரு பலன் இருக்கான்னா இல்ல. சோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நமக்கு வந்து தேவையற்ற நேரம்தான் செலவாகுது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இலக்கியங்கள் பேச்சின் உந்துதலுக்கு வெளிப்படையான உதாரணங்கள். பலர் அபத்தமான பேச்சுக்களை பேசுவதுடன் பல உபயோகமற்ற நூல்களையும் எழுதுகின்றனர். சிலர் வந்து அதுதான் பகவானோ நானோ ஒண்ணு இல்ல, பகவானே இல்ல, அவருக்கு ரூபமே கிடையாது, கிருஷ்ணரும் மனுஷங்களும் வந்து ஒரே இதுதான், அவர் எதுக்கு நீங்க வந்து தெய்வம்னு சொல்லுவீங்க, அவரும் குழந்தைய தானே பிறந்து இங்கே தானே, அவரை இங்கேயும் நம்மள மாதிரியே தான் இருந்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய மக்கள் இருக்காங்க.
நம்மளை சுத்தி இருக்காங்க எல்லாருமே, இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரியில வந்துரும் இல்லையா? அவங்க வந்து தவறான விஷயங்களை பேசுறதுனால அவங்க எல்லாம் வந்து இந்த வாட்சு வேகத்துக்கு உட்படணும். இவை அனைத்தும் பேச்சின் உந்துதலுக்குரிய பலன்களாகும். இத்தகைய சுபாவத்தை மாற்றுவதற்கு நம்முடைய பேச்சை நாம் திசை திருப்பி கிருஷ்ணரை பற்றிய விஷயங்களை பேச வேண்டும். இந்த மாதிரிதான் மக்கள் இருக்காங்க, இவங்க கிட்ட இருந்து நம்ம விடுதலை ஆகணும். ஏன்னா நம்மளை சுத்தி அவங்கதான் இருக்காங்க. அவங்க பேச பேச அந்த நினைவுகள் தான் நமக்கு வரும். அப்ப அதுல இருந்து வெளியில வரணும்னா என்ன பண்ணணும்? தூய பக்தர்களோட சங்கம் வேணும். இப்பதான் ஆன்லைன் எல்லாமே நமக்கு ஏதாவது கிடைக்காதுன்னு இருக்கான்னா எல்லாமே இதுல கிடைக்குது, மொபைல்ல கிடைக்குது. சோ நமக்கு டைம் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணணும்? கிருஷ்ணருடைய கதையை கேட்க ஆரம்பிக்கணும். நமக்கு வந்து இன்னைக்கு காலையில பாகவதம் கிளாஸ்ல யாருக்கெல்லாம் பகவானுடைய லீலையை கேட்க ருச்சி இருக்கோ அவங்க வந்து ஆன்மீகத்துல முன்னேறாங்க அப்படின்றதுக்கு ஒரு அறிகுறி. நான் எப்படி வந்து ஆன்மீகத்துல முன்னேறேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கு பதில் சொல்றாங்க குரு. எப்படி எனக்கு பசிக்குது அப்படின்னா நான் சாப்பாடு சாப்பிடுறேன், அப்போ எனக்கு தெரியும் இல்லையா? வேற யாரோ வந்து சொல்ல வேண்டாம், நீ இத்தனை இது சாப்பிட்ட போதும்னு சொல்ல வேண்டாம், எனக்கே அதை உணர முடியும். ஆமா, அது போல ஆன்மீகத்துல நம்ம வந்து ஸ்ரத்தையா பண்ணிட்டு இருக்கும்போது ஆன்மீகத்தோட முன்னேற்றமும் நமக்கு தெரியும். அதுக்கு வந்து எக்ஸாம்பிள் இங்க நம்ம பார்க்கணும். சோ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய அந்த சுபாவத்தை, ஏன்னா 3 குணங்கள் எப்படி வந்து நீர் கடல்ல வந்து கடல் ஒரு பெரிய அகண்டமா இருக்கு, அதுல ஒரு டிராப் தண்ணி எடுத்து நம்ம குடிச்சு பார்த்தாலுமே அதோட உப்புத்தன்மை இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த டிராப் வந்து அவ்வளவு பெரிய ஓஷனுக்கு வந்து அதுல இருந்துதான் வருது. அது போல இந்த ஜடலோகம் வந்து 3 குணங்களால ஆட்கொள்ளப்பட்டிருக்கு. அப்போ நமக்கு இதெல்லாம் வந்து அந்த 3 குணங்கள் உண்டான பலன் அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ அதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த பேச்சின் உந்துதல் எல்லாம் இந்த குணத்தோட நம்ம அந்த பௌதிக லோகத்துல ஆட்பண்ணிருக்கோம் இல்லையா, அதோட பலன். அதுல இருந்து வெளியில வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? பகவானை பத்தி பேசணும். ந யத் வசிஷ்சித்திர பதம் ஹரேர் யசோ ஜகத் பவித்ரம் பிரக்ருணித கர்ஹிச்சித் தத் வாயசம் தீர்த்தம் உஷந்தி மானசா ந யத்ர ஹம்சா நிரமந்தி யுத்யுக்ஷய. பிரபஞ்சத்தின் முழு சூழ்நிலையையும் தூய்மைப்படுத்தக்கூடியவர்கள் பகவான் ஒருவரே. அவரது பெருமைகளை விவரிக்காத சொற்கள் காகங்களின் தீர்த்தம். நேத்து நம்ம பார்த்தோம் இல்லையா? காக்கா கத்துறதுக்கு தான் சமம். ஏதாவது பலன் இருக்கா? ஒன்னும் இல்லை. சோ இது வந்து காகங்களின் தீர்த்தம். எது? பகவானை பத்தி சொல்லாம மத்த விஷயங்களை பத்தி நம்ம சொல்றோம் இல்லையா, அது வந்து காகங்களின் தீர்த்தம். தேவையற்ற விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். சோ பூரணத்துவம் பெற்றவர்கள் தெய்வீக உலகின் வாசிகளாக இருப்பதால் அங்கே அவர்கள் எந்தவித துன்பத்தையும் பெறுவதில்லை. பூரணத்துவம்னா அது முழுமையா தன்னை பத்தின அந்த ஞானம். என்னது தன்னை பத்தின ஞானம்? நான் ஒரு ஜீவாத்மா, நான் வந்து வைகுந்த பூமியோ இல்ல வடிவுகரசியோ கிடையாது, நான் வந்து ஒரு ஜீவாத்மா. யாரு? நானு பகவானுடைய சேவகர்களுக்கும் சேவகம் பண்ணக்கூடியவங்க. சோ அவரை திருப்திப்படுத்துறது மட்டும்தான் என்னுடைய வாழ்வின் நோக்கம். பக்தி தொண்டு செய்து இந்த பிறப்பு சுழற்சில இருந்து நம்ம வெளியில போகணும். அதுதான் வந்து நம்மளுடைய நோக்கமாக இருக்கணும். அப்படி அந்த உணர்வுல இருக்காங்களே அவங்க எல்லாம் பூரணத்துவம் பெற்றவர்கள். அவங்க வந்து எங்க இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த தெய்வீக லோகம். எது தெய்வீக லோகம்? கிருஷ்ணருடைய கோலோக விருந்தாவனம். அங்க வந்து காக்கைகள் இருக்கிறதுக்கு உண்டான இடம் கிடையாது, பக்தர்களுக்கு உண்டான இடம் கிடையாது. அது கோலோக விருந்தாவனம் யாருக்கு உண்டான இடம்? அது பக்தர்களுக்கு உண்டானது. அப்படி இருக்கிறதுனால அவங்க வந்து பாத்தீங்கன்னா நித்தியமா பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். தத்வாக் விசர்கோ ஜனதாக விப்ளவோ யஸ்மின் பிரதஸ்லோகம் அபத்தவத்யபி நாமான்யனந்தஸ்ய யக்ஷோங்கிதானி யத் ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவ. அதே சமயம் எல்லையற்றவரான முழுமுதற் கடவுளோட நாம ரூப குண லீலைகளை பற்றி உன்னதமான விளக்கங்களை கொண்ட இலக்கியம் வழி தவறி முறையற்று வாழும் மனிதர்களுடைய நோக்கத்தில் தெய்வீகமான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதுக்குதான் வந்து புரோபாதர் வந்து மெயினா சொல்லுவார் தன்னுடைய பக்தர்களுக்கு, சிஷ்யர்களுக்கு வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னாக்கா, புக்கு நிறைய நீங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். ஒரு தடவை வந்து ஒரு பிரபு கேட்கிறார், நம்ம கொடுத்துடுறோம் ஆனா அவங்க கரெக்டா உபயோகப்படுத்துறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா அது வந்து உயர்ந்த ஒரு இது இல்லையா, அவங்க சரியா அதை உபயோகப்படுத்தல, சரியா அதை வந்து பராமரிக்கல அப்படின்னா அது ஒரு சின்ஃபுல் ஆக்டிவிட்டி ஆயிடுமே. அந்த புத்தகத்தை கொடுத்ததுனால அந்த பலன் எனக்கும் வந்துருமோ அப்படின்ட்டு கேக்குறாங்க. அப்ப வந்து பிரபு என்ன ஆன்சர் பண்ணாங்க அப்படின்னா, புத்தகம் கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை,
அதை படிச்சு அதுல இருந்து வெளியில வரணும், இந்த பௌதிகத்துல இருந்து வெளில வரணும் அப்படின்றது பக்தர்கள் கிட்ட முழுமையா இருக்கு. அது வந்து ஒரு ஆட்டம் பாம் மாதிரி நம்ம கொடுத்துட்டோம். அது எப்ப வெடிக்கும்னே தெரியாது. அதனால நம்ம உண்மையாலுமே யாருக்காவது ஏதாவது பண்ணணும்னு நம்ம உண்மையாலுமே நினைச்சோம்னா நம்ம என்ன பண்ணணும்? புத்தகங்களை விநியோகிக்கணும், புத்தகங்களை வாங்கி கொடுக்கணும். அது அதே சமயத்துல நம்ம எதையுமே ஃப்ரீயாவே பண்ணக்கூடாது. அப்ப என்ன ஆகும் அப்படின்னாக்கா ஒரு சோம்பேறித்தனம் வந்துரும், நம்ம வந்து டிபெண்ட் ஆயிடும். அப்படி இருக்கக்கூடாது. அவங்க வந்து ஒரு 250 ரூபாய் இருக்குன்னா ஒரு 50 ரூபாய் வாங்கிட்டு அந்த புத்தகத்தை கொடுக்கலாம். நம்ம ஃப்ரீயா கொடுக்கணும்னு நினைச்சா கூட இதுதான் வந்து ப்ராசஸா இருக்கும். ஏன்னா அவங்களுடைய கைங்கரியமும் அதுல இருக்கு அப்படின்னு பாக்கணும். நம்ம தானம் பண்ணணும்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? நேத்து நம்ம பார்த்தோம். சைத்தன்ய மகாபிரபு வந்து ஃபெஸ்டிவல் பண்ணாரு அப்படின்னாக்கா எல்லார்கிட்ட இருந்தும் அவங்களால என்ன முடியுமோ அதை கொடுங்க. ஏன்னா என்னுடைய அந்த உழைப்பு என்னுடையதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த உழைப்புல ஒரு பங்கை வந்து பகவானுடைய பக்தி தொண்டில் ஈடுபடுத்தும் போது நான் என்னையே அறியாம என்ன தூய்மைப்படுத்துகின்றேன். இதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபுவோட அந்த பிலாசபி. இப்ப கூட டெம்பிள்ல வந்து யாராவது எடுத்து செஞ்சாங்கன்னா அந்த ஒரே ஒரு சேவை மட்டும்தான் இருக்கும். அதை தவிர்த்து நிறைய மற்ற சேவைகள் இருக்கு இல்லையா? அப்ப எல்லா பக்தர்களும் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நீங்க அப்சர்வ் பண்ணிருப்பீங்க, கோவில்ல நம்ம ஃபெஸ்டிவல் எல்லாம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா அந்த இதுக்கு உண்டான எவ்வளவு செலவாகுதோ அதுல யாரெல்லாம் போடணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாம் சேர்ந்து இது பண்ணலாம். சோ இப்படியாக நாம வந்து தானத்தை செய்ய முடிகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த புத்தகங்கள் இலக்கியங்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா தெய்வீகமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ இத்தகைய இலக்கியங்களில் தவறுகள் இருந்தாலும் அவை நேர்மையான மனிதர்களால் கேட்க படிக்க ஏற்கப்படுகின்றது. ஒரு விஷயம் நம்ம ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா இப்ப நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு புத்தகம் கொடுக்குறோம், இல்ல அவங்க பக்தி மார்க்கத்துல வந்துட்டாங்க அப்படின்னாக்கா இது எல்லாத்துக்கும் என்னால வந்துட்டாங்க அப்படின்ற ஒரு மமதை இருக்கவே கூடாது. அந்த ஜீவாத்மா யார் வந்து இப்ப ரொம்ப பக்தியில முன்னேறிட்டு இருக்காங்களோ அந்த ஜீவாத்மா எந்த காலகட்டத்தில் பகவான் கிட்ட வரணும்ன்றது ஆல்ரெடி நிர்ணயிக்கப்பட்டது. நம்ம அதுல ஒரு கருவிதான். நான் என்னவோ அவங்கள கையை பிடிச்சு கொண்டு போய் கிருஷ்ணர் கிட்ட விட்டா மாதிரி என்னாலதான் அவங்க வந்தாங்க, யாராலையும் கிடையாது. உள்ள இருந்து பகவான் இயக்குகின்றார். நமக்கு இந்த சர்வீஸ் கிடைச்சிருக்கு, நம்ம ஒருத்தவங்கிட்ட சொல்றோம். அப்போ அந்த ஜீவாத்மாவுக்கு தோணும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட்டா சரண்டர் ஆவாங்க. ஸோ பக்தர்களை நம்ம இது பண்ணி வரோம் அப்படின்னாக்கா அதுக்கு நான் தான் அப்படின்னு நம்ம வந்து ஒரு அகங்காரம் இருக்கக்கூடாது. அது அந்த அந்த பக்தருக்கு அந்த காலகட்டத்தில் பகவானுடைய கருணை கிடைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதனால அவங்க வந்திருக்காங்கன்றத நம்ம இங்க பார்க்க முடியும். ஸோ இதுல வந்து நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னா இலக்கியங்கள்ல எல்லாம் வந்து எப்போ வந்து பகவானுடைய நாம ரூப குண லீலைகளை எதெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் ரொம்ப ரொம்ப உன்னதமானவை. அதை வந்து நேர்மையான மனிதர்களால் கேட்க படிக்க ஏற்கப்படுகின்றன. அதை பத்தி நம்ம கேட்கணும், அதை வந்து படிக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ அதை அப்படி நம்ம வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் ஏதாவது கேள்வி இருக்கா? எல்லாரும் அமைதியா இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. எனக்கு டவுட்டா இருக்கு, எல்லாரும் இருக்கீங்களா இல்ல மைக் ஆன் பண்ணிட்டு நீங்க எல்லாரும் இருக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லல்லபி தாலாட்டு மாதிரி தூங்கிடாதீங்க. லல்லபி கேட்டுட்டு ஆனந்தமா இருக்கு. கிருஷ்ணரை பத்தி கவனமா கேட்டுட்டு இருந்தோம் மாதாஜி. ஆனந்தமா. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. நிலையற்ற மனிதன் முடிவு. ஹரே கிருஷ்ணா பிரபு. முடிவு என்னன்னா முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டினை பற்றி பேசும்போது மட்டுமே பயனற்ற அபத்தமான பேச்சுகளிலிருந்து நம்மால் விலக முடியும். நேத்து கூட பிரபு சொன்னாங்க இல்லையா, ஏன் அந்த கோபம் அதெல்லாம் வச்சுனாக்கா, ஏன்னா எனக்கு டைமே எனக்கு தேவை, எனக்கு இருக்கிற டைமே வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி பக்தி மார்க்கத்துல போடுறேன். அதனால எனக்கு வந்து மத்த விஷயங்கள்ல வந்து கான்சென்ட்ரேட் பண்றது இல்லை அப்படின்னு. நம்ம எல்லாமே டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ல இருக்கோம். கண்டிப்பா இந்த முதுமை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமத்துக்கு உண்டான ஒரு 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 விஷயம், ரொம்ப கஷ்டங்கள் நிறைஞ்சது. நம்ம மேபி அந்த மிடில் அடல்ட்ஹுட்ல இருக்கிறதுனால தெரியல. அந்த அந்த முதுமை வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய துக்கமா சொல்லப்பட்டிருக்கு. நமக்கு வந்து பிரைமரி மிஸ்டரி செகண்டரி மிஸ்டரின்னு சொல்றோம், அது ஒரு துக்கம். பிறப்புன்றது ஒரு துக்கம், இறப்புன்றது ஒரு துக்கம். முதுமை நோய் எல்லாத்துலயுமே வந்தாலும் நமக்கு வந்து ஒரு உபத்திரம். முதுமையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஒண்ணு செய்யணும்னு நினைப்போம், ஆனா உடல் ஒத்துழைக்காது. நம்ம வந்து இந்த மலை மூத்திரதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட கண்ட்ரோல்ல இருக்காது. இதுக்கு முன்னாடி நான் நல்லா சாப்பிட்டிருப்பேன், ஆனா அந்த முதுமையான சமயத்துல நம்ம ஏதாவது எடுக்கணும்னு நினைப்போம், அதனால இது பண்ண முடியாது. ஒரு தடவை நான் வந்து ஸ்டடி பண்ணோம் இந்த மாதிரி டயபெட்டிஸ் பத்தி, அந்த டயபெட்டிக்கா இருக்கவங்களுடைய அந்த உணர்வுகள் எப்படி இருக்கு அப்படின்னு ஒரு ஸ்டடி பண்ணும்போது அதுல வந்து ஒருத்தவங்க சொன்னாங்க, அந்த குடும்பத்துல வந்து எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நான் பார்த்து என் பிள்ளைங்க நான் வளர்த்தவங்க தான்,
ஆனா அங்க ஒரு ஈகோ, நம்ம வந்து நம்மளே கண்ட்ரோல் பண்ணாம வந்து நம்ம யூரின் போயிடுவோமோ, ஃபங்க்ஷனுக்குலாம் நான் போறதே கிடையாது. வீட்ல இருந்து அப்ப எனக்கு சில சமயம் தோணும், நம்ம பேசாம வந்து ஆஹ் இதுக்கு ஒரு முடிவே இல்லாமையா, இதுக்கு வந்து ஒண்ணும் வேக்சின் அந்த மாதிரி எதுனா கண்டுபிடிக்க கூடாதா, இல்ல வந்து நம்ம இறந்துடலாமா, அந்த மாதிரிலாம் அவ்வளவு தூரம் வந்து நோயோட தாக்கம் நம்ம சொல்றோம். சோ அது போல முதுமையுமே கூட. அந்த முதுமை இந்த நோய் இது எல்லாத்தையும் வெற்றி பெறணும்னா நமக்கு ஒரே வழி, இன்னும் எத்தனை பிறப்புகள் நம்ம எடுக்க போறோம்? திருப்பி பிறந்து இறந்து எல்லாத்தையும் சகிச்சு வெளியில வந்து போதும். இதுல இருந்து வெளியில வரணும். நமக்கு பிரபுபாதருடைய கருணையினால, ஆச்சாரியர்களோட கருணையினால பக்தி மார்க்கம்ன்றது இப்ப கிடைச்சிருக்கு. நம்ம இப்ப 21 பேர் இருக்கோம், 20 பேர் இருக்கோம். இத்தனை பேருக்கு வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு பிறவில வந்து பகவானுடைய கருணையினால நம்மளுக்கு இது கிடைச்சிருக்கு. இதை நம்ம விட்டுறக்கூடாது. சோ அத நம்ம வந்து சஸ்டெயின் பண்ணும். எத்தனை மாயா சும்மா இல்ல, அது வந்து நம்மள டெஸ்ட் பண்ணும். காலையில எழுப்ப விடாது, மொபைல் கனெக்ட் ஆகாது, வீட்டுல டென்ஷனா இருக்கும். என்னதான் நீ பண்ணு, நான் வந்து கண்டிப்பா மங்களார்த்தி அட்டன் பண்ணுவேன், கண்டிப்பா நான் வந்து பாகவதம் கிளாஸ் கேட்பேன், எனக்கு மத்த வேலை இருந்தாலும் அதை போட்டுட்டு கேட்பேன். ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் நம்மளோட லைஃபே ஸ்டார்ட் ஆகுது ஆக்சுவலா. சோ நம்ம வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு முழுமையாக, நீங்க வந்து பௌதிகமாக இருக்கக்கூடிய அந்த முதுமையில இருக்கவங்களையும் பாருங்க, ஆன்மீகத்துல இருக்கக்கூடிய அந்த முதுமையில இருக்கவங்களையும் பாருங்க. இந்த ஸ்பிரிச்சுவலா இருக்கவங்க வந்து அவங்க முதுமையை ஒரு பொருட்டாவே நினைக்கல, அப்பதான் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. போன தடவை மாயாப்பூர் போயிருந்தப்ப பாக்குற காலங்காத்தால வந்துட்டு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, அவ்வளவு ஆக்டிவா வந்து கடகடன்னு அந்த ரங்கோலி இது போடுறாங்க. அப்ப அதே பௌதிகமா இருக்கவங்கள பாத்தீங்கன்னா, என்னமா நம்ம சொல்றது உடம்பு கேக்குதான்ட்டு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, இந்த உடலை தாண்டி அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம இங்க பாக்கலாம். சோ அதனால நம்ம வந்து தவறான அந்த பக்தி மார்க்கத்தை வந்து நம்ம விட்டுறவே கூடாது. அது இது பக்தி நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம், சின்சியரா கிருஷ்ணரை நோக்கி நம்ம பண்ணோம் அப்படின்னாக்கா எந்த ஒரு கஷ்டமும் ஆகணும். நம்ம பாக்குறோம் இல்லையா, பகவான் காக்கணும்னு யாரு நினைக்கிறாரோ அவங்கள வந்து அவங்க கண்டிப்பாக காப்பாற்றப்படுவார்கள். அவரை கைவிட்டாச்சு அப்படின்னாக்கா என்ன பண்ணாலும், யார் வந்தாலும் அவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. நரசிம்ம அவதாரமா இருக்கட்டும், ஹிரண்யகசிபு எப்படி வதம் செய்யப்பட்டார் அப்படின்றதா இருக்கட்டும், பிரலாத் மகாராஜர் அவரை எப்படி காப்பாத்தினாரதாக இருக்கட்டும், எல்லா வழியும் ட்ரை பண்ணாரு ஹிரண்யகசிபு பிரலாத் மகாராஜரை கொல்வதற்காக. ஒண்ணுமே நடக்கல. பகவான் காக்கணும்னு முடிவு பண்ணிட்டாரு அப்படின்னாக்கா அவரை அந்த விஷயத்துல இருந்து யாராலையும் மாற்ற முடியாது. ஒருத்தரை கொல்லணும்னு முடிவு பண்ணிட்டாரு, கை விட்டுட்டாரு அப்படின்னாக்கா அவங்களையும் அதுல இருந்து இது பண்ண முடியாதுன்னு பாக்கலாம். ஆனா ஒரே அதுல இன்னொரு விஷயம், அங்க ஒரு அசுரனான ஒருத்தனை கொன்று அவன் திருப்பி ஜெய விஜயர்கள், என்னுடைய வாயிற்காவலர்கள், அவங்க என்கிட்ட திருப்பி வரணும், அங்கேயும் கருணையோட இருக்க. நம்ம நினைச்சுக்கலாம் என்னடா இது கம்ப்ளீட்டா வந்து ஆஹ் அப்ப அசுரர்களுக்கும் பகவானுக்கும் என்ன டிஃபரன்ஸ்? அசுரர்களும் தவறான இதுல பண்றாங்க, இவரும் அதை தானே பண்றாரு, கொன்னுட்டாரு அப்படின்னா. எதுக்காக அந்த லீலை நடந்தது அப்படின்னா, அவங்க எவ்வளவுக்கு எவ்வளவு வேகமா என்கிட்ட வரணும்னு பக்தனை காட்டிலும் பகவான் பிரயத்தனம் பண்றாராம். ஜெய விஜயர்கள் வாயிற்காவலர்கள், அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா, நாங்க எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலை தானே பண்ணோம். 7 கதவுகளை தாண்டி வராங்க சனத்குமாரர்கள். 7வது கதவுல வந்து அவங்க நிறுத்தப்படுறாங்க, உள்ள போக முடியாது, அனுமதி இல்லாம போக முடியாது. அப்ப நாங்க எங்களுடைய கடமை தானே பண்ணோம். என்ன பாவத்துல பண்ணோம்? நான் அவருடைய வாயிற்காவலன், பகவானுடைய வாயிற்காவலன், அந்த ஒரு அகங்காரம் இருக்கக்கூடாது. பக்தர்கள் கிட்ட அவரே பணிந்து போவார். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து எப்படி நீங்க அந்த ரொம்ப அழகா இருக்கும் ஸ்ரீமத் பாகவதம், அந்த அந்த ஸ்கந்தம் படிக்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். சனத்குமாரர்கள் வந்து அந்த பிரம்ம நிலையில இருக்காங்க. ஓகே, அதெல்லாம் இது நம்ம பாக்குறோம் இல்லையா, பகவான 3 நிலையில உணர்ந்திருக்கோம். அவங்க வந்து பிரம்மன் நிலையில இருக்காங்க, பக்தர்கள் ஆகல, பிரம்ம நிலையில இருக்காங்க. அப்போ பகவான் வந்து என்னடா இவ்வளவு சத்தம் கேக்குதே, ஜெய விஜயர்கள் என்னமோ நடக்குதுன்னு அவர் ஓடி வராராம் உள்ள இருந்து. அவருடைய பாதத்துல இருக்கக்கூடிய அந்த துளசியோட நறுமணத்தால இவங்க வந்து என்ன ஆயிடுச்சா, அப்படியே பக்தர்களாக மாறிட்டாங்க. சாபம் கொடுத்தவங்க என்ன பண்றாங்களா, வருந்த ஆரம்பிக்கிறாங்க. ஆஹா, நம்ம வந்து பகவான வந்து அவரே வந்து மன்னிப்பு கேட்கிறார் பக்தனுக்கா. அது என்ன ஒரு லீலை, எப்படி புரிஞ்சுக்கிறதுனே தெரியல. பக்தனுக்காக பகவானும், பகவானுக்காக பக்தனும் வந்து பாத்தீங்கன்னா மாறி மாறி வந்து அதுல வந்து அந்த அந்த அன்பு பரிமாற்றம் எவ்வளவு தூரம் அவனுக்கு நான் என்னால என்ன மேக்சிமம் பண்ண முடியும். சோ நரசிம்ம அவதாரம் வந்து ஹிரண்யகசிபு எவ்வளவு, நம்ம வந்து யாரையுமே குறைச்சே போட முடியாது. நம்ம வந்து துரியோதனனாக இருக்கட்டும், கர்ணனா இருக்கட்டும், இவங்க எல்லாம் ஒரு கேரக்டர், நம்ம வந்து யாருமே இழிவா பேச முடியாது. அவங்க இருந்ததுனாலதான்
இப்படி ஒரு நல்ல ஒரு இது நம்ம போர்ட்ரேட் பண்ண முடியும், தர்மத்தை வந்து இது பண்ண முடியும். அதனால மற்றவங்களை பத்தி குறை சொல்ற விஷயத்த விடுத்துட்டு, நான் இங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கனே, இதுல இருந்து எனக்கு அடுத்த பிறவி என்ன கிடைக்குமே தெரியலையே கிருஷ்ணா, நீ என்ன பிறவினா எனக்கு கொடுத்துடு, ஆனா உன்னுடைய உணர்வோட எப்பவும் பக்தி பண்ணணும். என்ன பக்தர்கள் சங்கத்துல மட்டும் வச்சுட்டு என்னை எப்பவும் உங்களுக்கு வந்து பக்தி பண்ணணும், அந்த பாவத்துல மட்டும் எனக்கு வந்து என்ன உற்றாதீங்கன்ட்டு அவர்கிட்ட வந்து நம்ம ஸ்ரத்தையா பிரார்த்தனை பண்ணும்போது நம்ம கண்டிப்பா அவரோட அந்த பக்தி செய்யக்கூடிய ஒரு ஒரு நிலையை கொண்டு வந்துருவார் பகவான்றதை நம்ம பார்க்கலாம். சோ கிருஷ்ண உணர்வை உணரும் நோக்கத்திற்காக மட்டுமே நமது பேசும் திறனை உபயோகிக்க எப்பொழுதும் விரும்ப வேண்டும். பிரஜல்பா, நம்ம என்ன பண்ணுவோம், அந்த டெலிவிஷன் அதுல இருக்க ஒரு கேரக்டர், அத பத்தி ஒரு பேச்சு, பக்கத்து வீட்டுல இருக்கவங்களோட பத்தி பேச்சு, அவங்கள நமக்கு ஏற்கனவே நேரம் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு, குறைவா இருக்கு, வாழ்நாள்ல நிறைய வீணடிச்சிட்டோம். இப்ப இருக்கிற கொஞ்சம் இதுல திருப்பி எனக்கு என்ன நினைவுகள் தப்புமோ, என்னுடைய நோய்கள் வந்தா என்னால அந்த நோயோட தாக்கம் இருக்குமோ என்னன்னு தெரியாது. எப்ப எனக்கு வந்து டைம் கிடைக்குதோ, இப்ப தெரியுது, அப்ப நம்ம மேக்சிமம் நம்மளுடைய நேரத்தை பகவானுடைய பக்தியில வந்து செலவழிக்கணும். நமக்கு வந்து ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்திருக்காரு பிரபுபாதர். நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், ரொம்ப கருணையோட அவர் கொடுத்திருக்காரு. 16 மாலைகள் ஜபம் 2 மணி நேரம் அதுல போயிடும். மங்கள ஆரத்தி அட்டன் பண்ணணும். பக்கத்துல கோவில் இருந்தா நம்ம போறோம், முடியலையா ஆன்லைன்ல பண்ணிக்கலாம். பகவான் அதுக்கும் வந்து கருணை கொடுத்திருக்காரு. நமக்கு டெம்பிள் லிங்க் இருக்கு, நீங்க அதுல சேர்ந்து இது பண்ணீங்கன்னா அதுல பாருங்களேன் எத்தனை பேரு நீங்க பாத்திருப்பீங்கன்னு தெரியாது. மங்களாரத்தியோட அந்த லிங்க்ல பாத்தீங்கன்னா 3 மணில இருந்து உலகம் முழுவதும் பக்தர்கள் அதுல இருப்பாங்க. காலையில 400 பேர்கிட்ட வருவாங்க. ஏகாதசியன்னா இன்னும் கவுண்ட் அதிகமாகும். இது நம்மளுடைய டெம்பிள் மட்டும் இல்ல, மற்ற இதுலயுமே நான் சொல்றேன், மற்ற இஸ்கானோட இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அவ்வளவு ஒரு, ஏன்னா இதுதான் கடைசி ட்ரெயின். அப்ப இந்த ட்ரெயின்ல விட்டுனா நம்மளோட கதி வந்து என்ன ஆகும்னு தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும், மேக்சிமம் இத உபயோகப்படுத்தி நம்ம வந்து பக்தி மார்க்கம் செய்து வெளியில வரணும், இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியில இருந்து. அப்ப அத்தனை வயசானவங்கள்ல இருந்து சின்னவங்கல இருந்து பாத்தீங்கன்னா காலையில வந்து ஜபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள நான் சில சமயம் இந்த ஆரம்ப நிலையில வந்து ரொம்ப தூக்கமா வந்துச்சு அப்படின்னாக்க நான் என்ன பண்ணுவேன், அந்த யார் யாரெல்லாம் பண்றாங்க அப்படின்னு பாப்போம். அவங்கள பார்த்த உடனே திருப்பி ஒரு உந்துதல் வரும், எவ்வளவு வயசான காலத்துல அவங்க பண்றாங்க, நமக்கு என்ன அப்படின்ட்டு துளசி மாவு வந்து ஒரு 2-3 ரவுண்டு, அப்புறம் வந்து போட்டோ பார்த்துட்டே, நம்ம கிருஷ்ணரோட போட்டோ பார்த்துட்டே பண்றது அந்த மாதிரி. சோ நமக்கு வந்து காலையில டெம்பிள் போறோமா முடியல, அட்லீஸ்ட் ஆன்லைன்ல பண்ணிக்கணும். அதனால இந்த உடலை எதற்காக வருத்தணும் அப்படின்னாக்கா பகவானோட பக்தி தொண்டுக்காக வருத்தணும். நம்மளுடைய அவரே பரமபிதான்னு பாக்குறோம். நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைங்களுக்கு எதனா கஷ்டம் கொடுக்கணும்னு நினைப்போமா? ஏன்னா நம்ம பெற்றோர் இல்லையா, கஷ்டம் கொடுக்கணும்னு நினைப்போமா? இல்ல, என் குழந்தை எவ்வளவு கம்ஃபர்ட்டா வைக்கணும்னு நம்ம பார்ப்போம், அவ்வளவுதான். சில சமயம் வந்து அவங்க அடம்பிடிச்சு கேட்கறத நான் வந்து தட்டி அதெல்லாம் கூடாதுன்னு சொல்லுவேன், ஏன்னா அதுவும் என் குழந்தையோட நன்மைக்காக தான். அதனால நமக்கு என்ன நடந்தாலும் அது வந்து பகவானுடைய கருணை. அத வந்து நம்ம நிறைய கதைகள் கூட நம்ம பார்த்திருக்கோம். என்ன நடந்தாலும் அது வந்து பகவானுடைய கருணை. அப்படி நம்ம அந்த ஒரு பாவத்துல நம்ம போறோம் அப்படின்னாக்கா அங்க வந்து நம்ம ஆன்மீக முன்னேற்றம். அப்பதான் நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணி போக முடியும். இல்லைன்னா இல்லாத ஒரு கஷ்டத்தை நினைச்சு அதுலயே நம்ம வந்து மனம் வருந்தி நம்ம நோக்கம், வாழ்வோட நோக்கமே தெரியாம போயிடும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ இந்த நிலையற்ற மனதின் கிளர்ச்சிகளை பொறுத்தவரை அவை 2 பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. மனசை வந்து கட்டுப்படுத்துறது ரொம்ப கடினம் அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் கிட்ட சொல்றார். அவர் என்ன சொல்றார், உண்மை ஒத்துக்கிற, ஆனா அதை வந்து எப்படி பண்ண முடியும், பயிற்சி செய்வதன் மூலமாக. நீங்க வேணா ட்ரை பண்ணி பாருங்க. இப்ப வந்து நம்ம எல்லா லெவல் 3 வரைக்கும் வந்திருக்கோம், நம்மளால காலையில எந்திரிக்க முடியல அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா 4:30 மங்களார்த்தி, பக்கத்துல டெம்பிள் இல்ல, ஓகே ஆன்லைன், ஒண்ணு வேணாம், நீங்க 4:20 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு கூட பிரஷ் பண்ணிட்டு குளிச்சுட்டீங்கன்னா ரொம்ப உத்தமம். இல்லைன்னா பிரஷ் பண்ணிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நீங்க வந்து மங்களார்த்தி ஆன்லைன்ல அட்டன் பண்ணுங்க. அதை ரெகுலரா பண்ணிட்டே வந்தீங்கன்னா நாள் ஆக ஆக நீங்க 4:20க்கு எடுத்தது 4 o'clockலாம் எந்திரிச்சுக்குவீங்க. 4 o'clock எந்திரிச்சிட்டு எல்லாமே நீங்க ரெடியா இது பண்ணி வீட்லயே நீங்க மங்களார்த்தி ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. சோ அது உங்க பழகிடும் உங்களுக்கு, இல்லையா? சோ அந்த மாதிரி இங்க வந்து நிலையற்ற மனதோட அந்த கிளர்ச்சிகளை, மனசு வந்து இதுன்னு அலைப்பாயுது இல்லையா, அத 2 பிரிவுகளாக பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து ஆவிரோத பிரீத்தி, கட்டுப்பாடற்ற பற்று. மற்றொன்று விரோத யுக்த குரோத, அதாவது ஏமாற்றத்தினால் எழும் கோபம். அவிரோத பிரீத்தி, கட்டுப்பாடற்ற பற்று. விரோத யுக்த குரோத, ஏமாற்றத்தினால எழக்கூடிய கோபம். மாயாவாதிகளின் கொள்கைகளை பின்பற்றுதல்,
கர்மவாதிகளின் கர்ம பலன்களின் நம்பிக்கை கொள்ளல் மற்றும் பௌதீக ஆசைகளை அடிப்படையாக கொண்ட திட்டங்களின் நம்பிக்கை வைத்தல் ஆகியவை அவிரோத பிரீத்தி எனப்படுகின்றது. கட்டுப்பாடற்ற பற்று. கொஞ்ச நஞ்சம் இல்ல, கட்டுப்பாடே இல்ல. யார் யாரெல்லாம் சொல்லப்பட்டிருக்காங்க? மாயாவாதிகளோட கொள்கைகள். நானும் பகவானும் ஒன்று, பரமாத்மா உனக்குள்ளயும் இருக்காரு எனக்குள்ளயும் இருக்காரு. அப்ப நம்மளும் தானே, நீயும் பரமாத்மா நானும் பரமாத்மா. பரமாத்மா ஜீவாத்மா விட உயர்ந்தவர். அவர் இடது சுண்டு விரல்லே கோவர்தனகிரி மலையை பிடிச்சிட்டு இருந்தார். நம்மளால முடியுமா அது? குழந்தையா இருக்கும் போதே அவ்வளவு பெரிய அரக்கிய வதம் பண்ணார். தாய்ப்பால் கொடுக்கறது உயிரமுனே அவங்களோட உயிரையும் சேர்த்து உறிஞ்சிட்டார். ஏதாவது சாத்தியமா? சோ இந்த மாதிரி மாயாவாதிகளோட கொள்கைகளை பின்பற்றுறது, கர்மவாதிகளின் கர்ம பலன்களை நம்பிக்கை கொள்ளல், நம்ம நம்மளுடைய குற்றங்கள்ல ஒன்னாவே பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜபிப்பது கர்ம காண்டத்துல சொல்லப்பட்டது உண்டான பலன்களை கொடுக்கக்கூடியது நம்ம நினைக்கிறது தவறு அப்படின்னு நம்ம பாக்குறோம். சோ இங்க கர்ம பலன்கள் மேல நம்பிக்கை வைக்கிறது மற்றும் பௌதிக ஆசைகளை அடிப்படையாக கொண்ட திட்டங்களில் நம்பிக்கை வைத்தல். ஏன்னா இந்த பௌதிகமான ஆசைகள்லாம் பாத்தீங்கன்னா தற்காலிகமான ஒன்று. அது மட்டுமல்ல, அது என்ன திருப்பி திருப்பி இந்த பந்தத்துல கொண்டு விட்டுரும். அதுல இருந்து நம்ம வெளியில வரணும். அவர்களது உபாயங்கள் முறியடிக்கப்படும் போதும் அவர்கள் கோபமடையினர். ஞானிகள் கர்மிகள் பௌதீக திட்டங்களை தீட்டுபவர்கள். ஞானிகள் இந்த மாயாவாதிகளுக்காக சொல்லப்பட்டிருக்கு. கர்மிகள் கர்மிகள் கர்ம மேதிகள் கர்ம காண்டிகள் நம்ம பார்க்கணும். அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய அந்த ஆசையில இருக்கக்கூடியவங்க. பௌதீக திட்டங்களை தீட்டுபவர்கள் கம்ப்ளீட்டா பகவானை பத்தின ஞானமே இல்லை. இந்த கர்மிகளுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னா, இந்த யஜ்ஞம் பண்ணா எனக்கு இந்த பலன் கிடைக்கும், இந்த ஹோமம் இந்த வேதங்களை படிக்கிறது நான் ஏன் இது படிக்கிறேன், ஏன்னா எனக்கு இந்த படிச்சா இந்த பலன் கிடைக்கும். அந்த பாவத்துல நம்ம அதை படிக்க கூடாது. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கீதா பரிவார் விஷ்ணு சஹஸ்ரநாமம் நிறைய விஷயங்கள் இருக்கு. விஷ்ணு சஹஸ்ரநாமம் இதெல்லாம் சொன்னோம்னா நமக்கு இந்த பலன், அதற்காக நம்ம படிக்க கூடாது. பகவானுக்கு இத்தனை நாமங்கள் இருக்கு, அது ஒண்ணுத்துக்கு பின்னாடியும் அத்தனை கதை இருக்கு. அதை நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம படிக்கணும். தூய பக்தனுடைய பாவம் அப்படித்தான் இருக்கணும். அவரோட பெயரை தவறு இல்லாம எப்படி நான் உச்சரிக்கணும், அதற்காக பகவான் இப்ப நமக்கு ஏதாவது லைஃப்ல சும்மா நடக்காது எந்த ஒரு விஷயமும் இல்லையா. நான் அப்படிதான் நினைச்சுக்குவேன். என்ன நடந்தாலும் நமக்கு பகவான் ஒரு ஹிண்ட் கொடுக்குறாரு அப்படின்னு நினைச்சுக்கிறது. சோ அப்ப நமக்கு அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் ஏதாவது பக்தர்கள் மூலமா கிடைச்சிச்சு அப்படின்னாக்கா நம்மள பிராக்டிஸ் பண்ண வைக்கிறாங்க. அதே சமயத்துல நம்மளோட பிலாசபில நம்ம கிளியரா இருக்கணும் அப்படின்றத பார்க்கணும். சோ இங்க என்ன அல்டிமேட்டா பாக்குறோம் அப்படின்னா, பக்தர்கள் பௌதிகமான அந்த ஆசைகள் இருக்காது, பௌதிகமான எண்ணமே இருக்காது அவங்க கிட்ட. அடுத்தது கர்ம பலன்களின் நம்பிக்கைகள். ஞானிகள் கர்மிகள் பௌதிக திட்டங்களை தீட்டுபவர்கள் ஆகியோர் பொதுவாக பந்தப்பட்ட ஆத்மாக்களின் கவனத்தை ஈர்க்கின்றனர். இவங்க எல்லாம் அந்த கட்டுப்பாடுல கட்டுண்டு இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்களுடைய கவனத்தை ஈர்க்கிறார்கள். உண்மைதானே? இப்ப நம்ம பார்த்தோம் நம்மளோட இதுல நிறைய போலி சாமியார்கள்லாம் வராங்க. கையை காட்டின உடனே அதுல விபூதி கொட்டுது, சிவலிங்கம் வருது அப்படின்னு சொல்லி போனவங்க, அவங்களே கடவுளா நினைச்சவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளுடைய இதுலயும் நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம முதல்ல பார்த்த உடனே தப்பா நினைச்சுக்கோ நீங்க. ஏன்னா நம்ம புத்தகம் டிஸ்ட்ரிபியூஷன் அந்த இதுல எல்லாம் போகும்போது அவங்க சொல்றாங்க, நீங்களும் தான் குருவை சுவாமியா கும்பிடுறீங்க அப்படின்னா. இல்ல, குரு அதை சொல்லல, நீ என்ன சாமியா கும்பிடணும்னு சொல்லவே இல்லையே. குரு அவருடைய ஆச்சாரியர்களுக்கு, ஏன்னா அது குரு சீட பரம்பரையின் மூலமாக நம்ம இந்த ஞானத்தை பெறோம், அவங்களுக்கு நம்ம பக்தி பண்ணணும், அப்படிதான் அவர் சொல்லியிருக்காரு. சோ குரு எப்பவுமே என்ன நீ இது அப்படின்னு சொல்லல. ஆனா இங்க இருக்கக்கூடிய போலீஸ் சாமியார்கள்லாம் என்ன சொல்றாங்க, நான் தான் எல்லாமே, என்ன நீ சில அந்த யூடியூப் ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சிரிப்பா நகைச்சுவையாக இருக்கு. நான் தான் சிவன், நான் தான் இது அப்படின்ட்டு அவங்க எல்லாத்தையும் சொல்லும் போது நம்ம என்ன ஒரு இதுல இருக்கோம், என்ன மாதிரியான கலியுகம் இப்பவே இப்படி இருக்குன்னா இன்னும் 4 லட்சம் இதுல வரும்போது என்ன கதியாக போதோ தெரியல. வேண்டாம், நம்ம அப்பெல்லாம் இருக்க வேண்டாம். இப்பவே கதியோட பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணி நேரா கோலோக விருந்தாவனம் போயிடலாம். சரிங்களா? யார் முன்னாடி போனாலும் என்னைய கூட்டிட்டு போயிருங்கப்பா. ஓகே. அந்த பௌதிகவாதிகளின் திட்டங்கள் நிறைவேறாத போது, அவர்களது உபாயங்கள் முறியடிக்கப்படும் போதும் அவங்க இதெல்லாம் பிளான் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் நடக்காத போது அவங்க என்ன பண்றாங்க, கோபம் அடைகின்றார்கள். அதுதான் பாத்தீங்கன்னா விரோத யுக்த குரோத அப்படின்னு சொல்லப்படுது. பௌதிக ஆசைகளின் ஏமாற்றம் கோபத்தை உண்டாக்குகின்றது.
அதை போலவே உடலின் தேவைகளையும் 3 பிரிவுகளாக பிரிக்கலாம். உடலின் தேவைகளை இப்ப நம்ம வந்து மனசை பார்த்தோம் இல்லையா? மனசோடைய அந்த கிளர்ச்சியை 2ஆ பாக்குறோம். அவிரோத பிரீத்தி, கட்டுப்பாடற்ற பற்று. அந்த கட்டுப்பாடற்ற பற்றுனால நான் என்ன பண்றேன்? வீழ்ச்சியடைகின்றேன். என்ன ஆகுது அப்படின்னாக்கா எனக்கு கோபம் வருது. விரோத யுக்த குரோத, ஏமாற்றத்தினால் எழக்கூடிய கோபம். இந்த கட்டுப்பாடற்ற பற்று இருக்கிறதுனால ஏமாறும். இதை நம்ம ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். ஞாபகம் இருக்கா? எங்க படிச்சிருக்கோம்? யாருக்கு ஞாபகம் இருக்கு? இருக்கீங்களா லைன்ல? ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா? நம்மளுடைய வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? புலன்கள் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து ஆசைப்படுது. அந்த காமத்தை வந்து கட்டுப்படுத்த முடியாதனால அவங்க என்ன பண்றாங்க? அதை அடையாத பட்சத்தில் அவங்களுக்கு கோபம் வருது. கோபத்தினால அவங்களுடைய ஞானம், அறிவு இழக்கப்படுகின்றது. என்ன பண்றாங்கன்றதே அவங்க ஒரு கதையோட நம்ம பார்த்தோமே. ஒரு தகப்பன், ஒரு குழந்தை, ஒரு காரு, அந்த 3 வச்சு கதையெல்லாம் பார்த்தோமே. யாருக்குமே ஞாபகம் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. 19 பேர் இருக்கோம். சொல்லுங்க யாராவது. ஒருத்தருக்குமே ஞாபகம் இல்லையா? எல்லாரும் கோலோகமே போயிட்டீங்க போல இருக்கு. கொஞ்சம் வாங்க இங்க எனக்காக. ஹரே கிருஷ்ணா. சரி, அங்கேயே ஆனந்தமா இருங்க. கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு பண்ணிட்டு நான் என்னுடைய வேலை பாக்குறேன்ப்பா. சோ பௌதிக ஆசைகளின் ஏமாற்றம் கோபத்தை உண்டாக்குகின்றது. அதே போலவே உடலின் தேவைகளையும் 3 பிரிவுகளாக பிரிக்க முடியும். என்னது உடலின் தேவைகள்? நாக்கு, வயிறு, பாலுறுப்போட தேவைகள். சோ உடலின் அமைப்பை பொறுத்தவரை இந்த 3 புலன்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளது என்பதையும், உடலின் தேவைகள் நாவிலிருந்தே தொடங்குகின்றன என்பதையும் ஒருவரால் காண முடியும். பிரசாதம், அந்த பிரசாதம் தான் நமக்கு வந்து நம்மள வந்து பாத்தீங்கன்னா முழுமையான மற்ற 2 இதையும் கட்டுப்படுத்துறதுக்கு உண்டான ஒரே இது என்ன அப்படின்னாக்கா பிரசாதம். சோ நம்ம என்ன சமைக்கிறோமோ அதை பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை பிரசாதமா சாப்பிட ஆரம்பிக்கும். அப்ப அந்த நாவு வந்து கட்டுக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா வயிறு வந்து நார்மல் ஆயிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா தேவையற்ற எண்ணங்கள் உருவாகாது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நம்ம பார்த்தோம் 3 விதமான குணங்கள்ல இருக்கவங்க என்ன மாதிரியான சாப்பாடு சாப்பிடுறாங்கன்னு பார்த்தோம். ஞாபகம் இருக்கா பகவத்கீதையில? யாராவது சொல்றீங்களா? ஹரே கிருஷ்ணா. சாத்வீக வந்து தாமசிக்க உள்ளவங்க இந்த கொஞ்சம் புளிப்பு இதெல்லாம் சாப்பிடுவாங்க. அது வந்து சாத்விகா உள்ளவங்க வந்துட்டு சமைச்ச 2 மணி நேரத்துக்குள்ள சாப்பிடுவாங்க. இது வந்துட்டு ரஜோ குணத்துல உள்ளவங்க வந்துட்டு கொஞ்சம் காரம் புளிப்பா சாப்பிடுவாங்க. தாமச குணத்துல உள்ளவங்க பழசு இந்த மாதிரி டேமேஜ் ஆன கொஞ்சம் இதெல்லாம் சாப்பிடுவாங்க. சத்துவகுணம் சத்துவகுணம் வந்துட்டு பிரசாதத்தை வந்துட்டு within 2 hours சூடா ஒரு வெதுவெதுப்பா இருக்கிறதுக்குள்ளே சாப்பிடுவாங்க. அது ஓகே. அதுல என்ன மாதிரியான உணவு வகைகள்? அது வந்துட்டு இது வந்து சுத்தமான என்னது இந்த வெங்காயம் பூண்டு இதெல்லாம் இல்லாம இருக்கும். காய்கறிகளும் பாலும் இனிப்பும் அந்த மாதிரி தான் இருக்கும். ரசம் உள்ளவை ஆகவும் சுவையாகவும் வயிற்றுக்கும் இதயத்துக்கும் இனிமை தரக்கூடியதான உணவுகள், பால் சார்ந்தது, பழங்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த சாத்வீகமான குணத்தை கொடுக்கும். எதற்கு நம்ம ஃபாஸ்டிங் டைம்ல வந்து பழங்கள் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னாக்கா அது ஆல்ரெடி அதோட நேச்சரே வந்து சாத்வீகமான குணத்தை கொடுக்குறது. நீங்க வேணா பாருங்க, இந்த நம்மளோட ஃப்ரெண்ட்ஸே கூட இருப்பாங்க, நீங்க வந்து கொஞ்சம் கம்பேர் பண்ணி பாருங்க. இந்த ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி எடுக்கிறவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கு, நான்வெஜ்ஜே கதின்னு இருக்கவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குது, அவங்க அதாவே மாறிடுவாங்க. சோ நம்மளுடைய இது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாக்கா நாக்கு. வசந்தி சிவா மாதாஜி, நீங்க குரூப்ல இருக்கீங்களா? நம்ம குரூப்ல இருக்கீங்களா? வசந்தி சிவா மாதாஜி நம்மளுடைய குரூப்ல இருக்கீங்களா நீங்க? இருக்கிறேன் மாதாஜி. ஓகே, அதுல ஆல்ரெடி டேக் பண்ணிருக்கோம்னு நினைக்கிறேன். நம்ம மங்களார்த்தியோட லிங்க் பிரபு இன்னொரு தடவை இன்னைக்கு நம்ம போடுவாங்க. பிரபு மங்களார்த்தி லிங்க் இன்னொரு தடவை போட்டுருங்க. டெம்பிள் லிங்க் குரூப்ல இப்பதான் என்ன ஜாயின் பண்ணாங்க, அதனால திரும்ப ஒருக்கா சென்ட் பண்ணுங்க மேடம். ஓகே மாதாஜி, நம்ம அதுல போட்டுடலாம், கவலைப்படாதீங்க. யாரோ இதை சொல்ல வந்தீங்க சொல்லுங்க. யாரோ சொல்ல வந்தீங்களே சொல்லுங்க மாதாஜி. இந்த மிருகங்கள் கூட இந்த சாத்விக இந்த சைவ உணவு, இந்த புல்லு இதெல்லாம் தீக்கிற உணவு மிருகங்களை தான் வந்துட்டு இந்த வயலண்டான உள்ள இதுங்கள்லாம் சாப்பிடும். சிங்கம் புலி இதெல்லாம் வந்து அதை சாப்பிட்ற அத்தனையுமே வெஜிடேரியனா, அந்த புல்லு பூண்டு இதை திங்கிற இந்த சாத்விக உணவு சாப்பிட்றது தான். அதுக்கே தெரியுது சாத்விக உணவு உள்ள இதுதான் சரியா இருக்கும் அப்படின்னு. கரெக்ட். குணங்களும் மாறிடும்.
உண்மை உண்மை பிரபு. இல்ல அது நம்ம வந்து உடனே எல்லாரும் பிலாசபி ஒன்னை கொன்றுதான் இன்னொன்னு வளரும் அப்படி ஒன்னை தின்னுதான் இன்னொன்னு வளரும் அந்த மாதிரி எல்லாம் நம்ம பேசுவாங்க. ஆனா எதை சாப்பிடணும்னு ஒரு வழிமுறை இருக்கு இல்லையா? நமக்கு வந்து சிலர்லாம் வந்து பறிக்காம வந்து உதிர்ந்ததை தான் சாப்பிடுவாங்க. துருவ மகாராஜோட இது பார்த்தோம் இல்லையா அந்த தபஸ் பண்ணும்போது நான் யோசிப்பேன் எதுக்கு வந்து இந்த காய்ந்த இதை போய் அவர் ஏன் சாப்பிடுறாரு அப்படின்னாக்கா அது இன்னும் வந்து அந்த சத்துவ குணம் மட்டுமல்ல அதுல கூட நமக்கு வந்து எந்த ஒரு கர்மிக்கு எதுவும் இல்லாம அவர் பறிக்காம அதான் தானா விழுந்ததை எடுத்து அதுவும் சாப்பிடுறாரு. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த அந்த உறுதி இருக்கு இல்லையா? அது இன்னும் ரொம்ப அந்த டிட்டர்மினேஷன் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுக்குதான் வந்து நமக்கு வந்து அந்த இந்த ஃபாஸ்டிங் இருக்கிறது இதெல்லாம் வந்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆனா அந்த டைம்ல எல்லாம் நம்மளுடைய ஃபோக்கஸ் என்னவாக இருக்கணும்னா பக்தி அதிகமா சாண்டிங் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு மத்தவங்களுக்கு வந்து கிருஷ்ண பக்தியை கொடுக்கணும். நம்ம வந்து புத்தகங்கள் அன்னைக்கு வந்து நிறைய பகவத்கீதை பாகவதம் படிக்கிறோம். அப்படி இருக்கமே தவிர்த்து இன்னும் 3 மணி நேரம் இருக்கா ஃபாஸ்டிங் பிரேக் பண்ண, சீக்கிரமா தூங்கிட்டோமா, நாளைக்கு என்னென்னலாம் சமைக்கலாம் அப்படியே வந்து இருக்கக்கூடாது. சோ அதனால இதெல்லாம் நான் ஏற்கனவே அனுபவிச்சதுனால நான் வந்து சொல்றேன். அந்த ஏகாதசி அந்த ஃபாஸ்டிங் எல்லாம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஃபுல்லா நைட்டு ஃபுல்லா படம் பார்த்துட்டு மறுநாள் போய் சொல்லுவோம் நானும் ஃபாஸ்டிங் இருந்தேன், நானும் வந்து இது பண்ணேன். எல்லாம் அங்க வந்து சாப்பாட்டை தவிர்த்து மத்ததெல்லாம் சாப்பிட்டுட்டு இல்லையா? ஆனா இப்பதான் வந்து ஃபாஸ்டிங்னா என்னன்னே தெரியுது. என்ன ஒரு அறியாமை பாத்தீங்களா? சோ குந்தி மகாராணி சொல்லியிருக்காங்க இல்லையா? நேத்து நம்ம பார்த்தோம் அறியாமத்துல இருந்து காமம், காமத்துல இருந்து கர்ம பலன்கள் அப்படின்றத நம்ம பார்க்கணும். எந்த ஒரு வினை எனக்கு ஞானமே கிடையாது, ஞானம் இல்லாம நானும் வைகுண்ட ஏகாதசி அப்சர்வ் பண்ணேன்னு எல்லார்கிட்டையும் சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆசை. அதுல வரக்கூடிய அந்த ஒரு அகங்காரம், அதுல வரக்கூடிய ஒரு போதை, அதோட விளைவு என்ன ஆகுது அப்படின்னாக்கா நான் என்ன செயல்களை செய்யறேன், என்னென்னலாம் பண்ணக்கூடாதோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு அப்போ அதோட ஒரு ரியாக்ஷன் வேற நமக்கு வருது இல்லையா? சோ இதெல்லாம் வந்து நம்ம தவிர்க்கணும். அப்போ இந்த ஞானம் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்று. சோ அதை எப்படி பெறணும்? அதிகாரபூர்வமான குரு கிட்ட இருந்து இந்த ஞானத்தை பெறணும் அப்படின்றத பார்க்கணும். ஓகே. நாவை பிரசாதம் உண்பதற்கு மட்டுமே உபயோகிப்பதன் மூலமாக அதன் தேவைகளை ஒருவரால் அடக்க முடியுமானால் வயிறு மற்றும் பாலுறுப்பு ஆகியவற்றின் உந்துதல்களை தானாகவே வந்து கட்டுப்படுத்த முடியும். இத வந்து பக்தி வினோத் தாகூர் வந்து என்னன்னு சொல்றார்? ஷரீர அவித்யாஜால் ஜாட்டேந்திரிய தாகே கால். நம்ம பாடுவோம் இல்லையா பிரசாதம் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதுதான் சொல்லப்பட்டிருக்கு. ஜீவஃபலே விஷய சாகோரே தாரமத்திய ஜீவ அதி லோபமாய் சுதர்மதி தாக்கே ஜேத கಠಿನ ಸಂಸಾರೇ ಕೃಷ್ಟಪಡದಯಾಮೋ ಕಾರ್ಯಾರೋ ಜೀವ ಹಜೈ ಸ್ವಪ್ರಸಾದ ಅನ್ನತಿ ಲಬಾಯ್ சே அன்னாமிருத காவோ ராதா கிருஷ்ண குண காவோ பிரேமதாக சைத்தன்ய நித்தாவ். சோ பிரசாதம் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம பிரசாதம் எடுத்துக்குவோம் இல்லையா? அதோட இது என்ன அர்த்தம் என்ன அப்படின்னா, பகவானே இந்த உடல் எந்த உடல்? ஜட உடல், அறியாமையோட மொத்த வடிவம் இல்லையா? அறிவு இருந்திருந்தா நான் வந்து நானும் அனுபவிக்கணும்னு இங்க வந்திருப்பேனா? அந்த ஞானம் இல்லை என்கிட்ட, அதனால எனக்கு வந்து இந்த உடல் கிடைச்சிருக்கு. அறியாமையோட மொத்த வடிவம். மேலும் புலன்கள் மரணத்தை நோக்கி அழைத்து செல்லும் சிக்கலான வலைகள். இந்த புலன்களை கட்டுப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். அது ஒரு பெரிய வலை. அது என்ன பண்ணுது? என்ன எங்க கூட்டிட்டு போகுது? மரணத்துக்கு கூட்டிட்டு போகுது. எப்படியோ இந்த பௌதீக புலன்பம் என்னும் ஒரு கடல்ல நான் வந்து விழுந்துட்டேன். எப்படியோ ஒரு விதத்துல நான் வந்து விழுந்துட்டேன். எல்லா புலன்களிலும் நாவானது ரொம்ப கொடுமை, மிகவும் பேராசை கொண்டது. இருக்கிற புலன்கள்லயே வந்து நாவு வந்து பேராசை கொண்டது, கட்டுப்படுத்தவும் முடியாது. இவ்வுலகில் நாவை வெற்றி கொள்வது மிகவும் கடினம். ஆனா கிருஷ்ணா, நீர் எங்களின் மீது மிகவும் கருணை உடையவராக இருக்கிறீங்க. நாவை அடக்குவதில் எங்களுக்கு உதவி புரியும் விதமாக இந்த சுவைமிகு பிரசாதத்தை எங்களுக்கு அருளி உள்ளீர்கள். எப்படி அவர் அருள் பண்ணியிருக்கார்? அவர் அதை ஸ்வீகரிச்சுட்டு நமக்கு அதை கொடுத்ததுனால அதுல இருக்கக்கூடிய இந்த கர்மிக் ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நல்லிஃபை பண்ணிட்டு பிரசாதமாக நம்ம எடுக்கிறோம். அவர் சாப்பிட்ட அந்த உச்சிஷ்டத்தை நம்ம சாப்பிடுறதுனால அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த குணங்களும் நமக்கும் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முன்னெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருமணமான புதுசுல வந்து கணவர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த இலையில வந்து மனைவிய வந்து சாப்பிட சொல்லுவாங்க. அப்ப யோசிப்பேன், இதெல்லாம் என்ன ஒரு சடங்கு சம்பிரதாயம். அப்ப அப்படிதான் தெரியுது அந்த 2 பேருடைய அந்த பாவம் வந்து ஒன்னா இருக்கணும். ஒரே நேர்கோட்டுல அவங்க போனாதான் அந்த குடும்பம் வந்து சீராக போகுன்றதுக்காக அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சு. இப்ப எல்லாம் அப்படி என்ன, ஐயோ ஓடி போயிருவாங்க அவங்க எல்லாம் இல்லையா? இப்ப வந்து தனித்தனியா தான் வந்து இது பண்றாங்கன்றத பாக்கலாம். அப்ப வந்து இது வந்து
பெண் விடுதலைன்னு அது ஒரு வேற மாதிரியான சாப்டர்ல போயிடும். ஓகே, நம்ம அங்க போக வேண்டாம். சோ இந்த நாவை வெற்றி கொள்வது கடினம். ஆனா கிருஷ்ணா, நீங்க எங்களின் மீது மிகவும் கருணை உடையவராக இருக்கீங்க. நாவை அடக்குவதில் எங்களுக்கு உதவி புரியும் விதமாக இந்த சுவைமிகு பிரசாதத்தை எங்களுக்கு அருளிவிட்டு முழு திருப்தியுடன் நாங்கள் உண்டு உம்மை ஸ்ரீ ஸ்ரீ ராதா கிருஷ்ணரை போற்றி புகழ்ந்து அன்புடன் பகவான் சைத்தன்யரையும் நித்யானந்த பிரபுவின் உதவிக்கு அழைப்போமாக. சோ இங்க இந்த பிரசாதத்தை நீங்க சாப்பிட்டு கொடுத்த இந்த பிரசாதத்தை நம்ம எடுத்துக்கிறதுனால நாங்களும் எப்படியாவது இந்த பௌதிக லோகத்துல விழுந்துட்டோமே, இதுல இருந்து வெளியில வர்றதுக்கு உங்களோட பிரசாதம் எங்களுக்கு உதவுது அப்படின்றத நம்ம இங்க பாத்தீங்கன்னா நம்மளுடைய பக்தி வினோத் தாக்கூரர் ஒரு பாடலை எழுதியிருக்கார். இந்த பாடல் தான் நம்ம பிரசாதம் எடுக்கிறதுக்கு முன்னாடி சொல்றோம். இந்த 10 மணி ஆயிடுதா? ஓகே. வாஞ்ச கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்துப்யேவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य शील हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. नित्य गौर प्रेमानंदे. हरि हरि बोल. हरे கிருஷ்ணா. யாருக்காவது ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இல்ல கருத்துக்கள் இருந்தா பகிரலாம். பிரபு, நான் உங்களை ஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, நம்ம குரூப்ல பின் பண்ணி இருக்கு மங்களகாரத்தி லிங்க், அந்த கோர்ஸ் லிங்க்கும். அவங்க அந்த வசந்தி சிவா மாதாஜியை பார்க்க சொல்லுங்க. டாப்ல பின் பண்ணதுல இருக்கும். ஆமா, அதுதான் நானும் சொன்னேன். நம்ம இதுலயும் பின் பண்ணிருக்கோம். ஹரே கிருஷ்ணா. உங்களை நான் ஹோஸ்ட் பண்ணிருக்கேன், நீங்க லைவ் ஸ்டாப் பண்ணுங்க.